சிங்கிள் ஃபுட் எப்படி செட் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். சைடில் இருக்கிற அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணி ஃபுல்லாக எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. சில இதில் வந்து ஃபைபரில் கொடுத்துருப்பாங்க. ஃபைபரில் இருந்துன்னா ஃபுல்லாக ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த ஸ்க்ரூவை மட்டும் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் அப் பண்ணிவிட்டு இதை ஈஸியாக வெளில எடுத்துடலாம். இது வந்து சிங்கிள் ஃபுட். இது வந்து சைடில் ஒரு கேப் மாதிரி இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு பேக் சைட்லேருந்து இப்படி ஃப்ரண்ட்டில் வைக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பேக் சைட்லேருந்து இப்படி ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு டைட் பண்ணிக்கணும். கை டைட்டு பத்தாது, மிஷின் அக்சசரிஸ்லேயே கொடுத்துருப்பாங்க ஸ்க்ரூ, அதை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. டவுன் பண்ணிவிட்டு நீடில் இடிக்காமல் இறங்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அப்படி இடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரைட் லெஃப்ட்டை வந்து நம்ம ஃபூட்டரை தள்ளிக்கலாம். தேங்க்யூ.